Welcome to our channel. Today we will learn 5th standard English term 3 unit 2 VR1 Prose The Cracked Coffee Cup லெசனில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டினோட ஆன்சர் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், let us understandல fill in the blanks. First one, Teddy took his pillow as a sign of dash them. Answer option B, welcoming. Second one, Connie and Teddy were in the garden at. Answer option C, 12 noon. Third one, Muthu collected dash from every house. Answer garbage. Anbu was a dash old boy. Answer option C, 2 year. Fifth one, Connie took Teddy out for a. Answer option B, walk. Next answer the questionsல 5 questions இருக்கு. இதோட ஆன்சர் பார்க்கலாமா? இங்கே பாருங்க, first question, why did Connie run to the kitchen? Answer, Connie ran to the kitchen to pick up the garbage bag. Second one, where did Connie see the old cracked cup? Answer, Connie saw the old cracked cup in the kitchen. Third one, who were the guests to Connie's home? Answer, Rani auntie and her 2-year-old son Anbu were the guests to Connie's home. Next, what did Connie realize in the story? Connie realized that she had to be compassionate. She also decided to treat everyone equally with love and respect. Next, do you think you treat everyone equally? Justify with an example. Answer, yes, I treat everyone equally. I used to help the poor irrespective of their caste, religion with my pocket money. இந்த மாதிரி ரைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, let us build. Look at the words in pink. அதாவது இங்கே வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதில் பிங்க் வேர்ட்ஸ் மட்டும் பார்க்க சொல்லியிருக்காங்க. அதாவது வெட், லேப், ஜூ இதெல்லாம் பாருங்க. இதில் இந்த வேர்ட்ஸ் வெட், லேப் அண்ட் ஜூ ஆர் கால்டு கிளிப்டு வேர்ட்ஸ். அதான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா கிளிப்டு வேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஐ டுக் மை டாக் டு த வெட் அப்படின்னு இருக்கு. அந்த வெட் அப்படிங்கிறது எதோட கிளிப்டு வேர்ட்ஸ் அப்படின்னா வெட்னரி ஜர்ஜியன், இதோட ஃபர்ஸ்ட் 3 லெட்டர். ஓகேவா, அதோட கிளிப்டு வேர்ட்ஸ் தான் வெட், ஷார்ட் ஃபார்மாக நம்ம சொல்லக்கூடியது. அடுத்து திஸ் ஸ்கூல் ஹேஸ் எ லேப். இதில் லெபார்ட்ரியோட கிளிப்டு வேர்டு எது அப்படின்னா லேப். நெக்ஸ்ட், ஐ விசிட்டட் த ஜூ, ஜுவாலஜிக்கல் பார்க்கோட கிளிப்டு வேர்டு எது அப்படின்னா ஜூ. ஓகேவா, அதாவது ஒய் சச் வேர்ட்ஸ் நீடட். கிளிப்டு வேர்டு இஸ் எ ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் எ வேர்டு. ஒரு வேர்டோட ஷார்ட் ஃபார்ம் தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா நம்ம வந்து கிளிப்டு வேர்டுன்னு சொல்லுவோம். விச் மேக்ஸ் ஈஸியர் டு ஸ்பெல் அண்ட் ரைட். அது எது நம்மளுக்கு ஈஸியாக இருக்குன்னா நம்ம வந்து ஸ்பெல் பண்ணுறதுக்கும் ரைட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. ஓகேவா, ஹியர் ஆர் சம் மோர் வேர்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் வேர்ட்ஸும் கிளிப்டு வேர்ட்ஸ். இப்போ அட்வர்டைஸ்மெண்ட், இது எப்படி ஷார்ட் ஃபார்மாக எழுதலாம்? ஏடி, ஆட் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அட்வர்டைஸ்மெண்ட், ஆட். ஆட்டோமொபைல், ஆட்டோ. மேத்தமேட்டிக்ஸ், மேத். மைக்ரோஃபோன், மைக். சென்டம், சென்ட். ஃபோட்டோகிராஃப், ஃபோட்டோ. எக்ஸாமினேஷன், எக்ஸாம். ஸ்பெக்டகிள்ஸ், ஸ்பெக்ஸ். ரெஃப்ரிஜிரேட்டர், ஃப்ரிட்ஜ். ஹிப்போபோட்டமஸ், ஹிப்போ. ஜிம்னாசியம், ஜிம். ஓகேவா, இது வந்து ஷார்ட் ஃபார்மாக ஸ்பெல் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், ரைட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா, நெக்ஸ்ட்டு மேட்ச் த கிளிப்டு வேர்ட் அண்ட் ரைட் இட் ஆன் த லைன். இப்போ ஸ்பெக்டகிள்ஸோட ஆன்சர் என்ன? ஃபஸ்ட் நம்ம மேட்ச் பண்ணிக்கணும். ஸ்பெக்ஸ். மைக்ரோஃபோன், மைக். ஆட்டோமொபைல், ஆட்டோ. மேத்தமேட்டிக்ஸ், மேத். சென்டம், சென்ட். இதை மேட்ச் பண்ணிவிட்டு அதை எடுத்து இங்கே நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஓகே. நெக்ஸ்ட் என்ன இருக்குது? ரைட் டவுன் த கிளிப்டு வேர்ட்ஸ் ஃபார் த கிவன் பிக்சர்ஸ். இங்கே பிக்சர்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, கிளிப்டு வேர்ட்ஸை நம்ம ரைட் பண்ணணும். கீழே ப்ராக்கெட்டில் பாருங்கள் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்டம், இதோட கிளிப்டு வேர்ட்ஸ் என்ன? சென்ட். ஃபோட்டோகிராஃப், ஃபோட்டோ. ரெஃப்ரிஜிரேட்டர், ஃப்ரிட்ஜ். நெக்ஸ்ட் பாருங்கள், ஹிப்போபோட்டமஸ், ஹிப்போ. ஜிம்னாசியம், ஜிம். ஓகேவா, இதெல்லாம் ஷார்ட் ஃபார்ம். ஒரு வேர்டோட ஷார்ட் வேர்டு தான் கிளிப்டு வேர்ட்ஸ். இந்த மாதிரி ரைட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரைட் த கரெக்ட் கிளிப்டு வேர்ட்ஸ் ஆன் த லைன். இங்கே வந்து சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐ சா ஹிம் இன் த லெபார்ட்ரின்னு இருக்கு. அப்போ நம்ம எப்படி ரைட் பண்ணுவோம்? லேப். செகண்ட் ஒன் பாருங்க, ஐ ஹேவ் ஆன் டேஸ் நெக்ஸ்ட் வீக். எக்ஸாமினேஷன் இருக்கு. இது எப்படி ஷார்ட் ஃபார்ம் பண்ணி எழுதலாம்? கிளிப்டு வேர்டா? எக்ஸாம். அடுத்து சி ஆக்டட் இன் த
டேஸ் ஃபார் த ஃபஸ்ட் டைம் அட்வர்டைஸ்மெண்ட்க்கு ஆட். She bought a new refrigerator fridge. I saw some wild animals in the zoological park zoo. ஓகேவா, இந்த மாதிரி நம்ம ஷார்ட் ஃபார்மாக ரைட் பண்ணிக்கலாம். இதான் கிளிப்டு வேர்ட்ஸ். ஓகேவா, நெக்ஸ்ட் போயம் இருக்குது. இந்த போயமில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சரை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ டு ஆல்.